அனைவருக்கும் வணக்கம். இது பூமா HVAC எக்யூப்மெண்ட்ஸ். நாங்கள் சில்லர் மற்றும் ஏர்ட்ராயர் தயாரிப்பாளர்கள் மற்றும் சேவையை வழங்குகிறோம். நாங்கள் கோயம்புத்தூரில் இருந்து தமிழ்நாடு முழுவதும் சிறந்த சேவையை வழங்குகிறோம். எங்களின் அனைத்து புதிய சாதனங்களும் உயர்தரத்துடன் மற்றும் மலிவு விலையில் தயாரிக்கப்படுகின்றன. மேலும் தகவலுக்கு எங்களை 98 42 61 79 55 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம் அல்லது எங்கள் இணையதளமான www.bhuma.com ஐ பார்வையிடலாம். இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி.